ஹாய், இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு மெயினாக இட்லி. அது ரொம்ப சாஃப்டாக போச்சு. உளுந்து அவல் கிடக்குனால அது மிக்சியில் அரைச்சதுனால அப்படி ஆச்சு. அது இட்லி சாஃப்ட் இட்லி. அதுக்கு நேற்று அரைச்ச இந்த பொடி, அதுவே கார்லிக் பீனட் பொடி அப்புறம் ரெகுலர் மிளகா அப்படி இட்லி பொடி தென் ஜூஸ் என்னென்னு தெரியல, கலர் இப்படி ஆச்சு. லெமன் போட்டோம், மின்ட்டெல்லாம் போட்டோம். வாட்டர்மெலன் ஜூஸே கலர் இப்படி ஆச்சு. ஸ்ட்ராபெரி கலரில் இல்லை, வாட்டர்மெலன் கலரில் இல்லை. தென் இது சுண்டலுக்கு பிளாக் சன்னா அண்ட் அது குக்கும்பர் அண்ட் டொமேட்டோ சாலட். அதான். ஓகே, பாய் பாய். ஹாய், குட் நோன். இன்னைக்கு கேர்ட் ரைஸ் ஓம் இப்படிலாம் போட்டு கேர்ட் ரைஸ் தாளிச்சு கொட்டி அப்புறம் புதுசாக நெல்லிக்காய் தொக்கு இது பண்ணோம். இன்றைக்கி நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா. இதான் எங்களோட லன்ச் மெனு. பாய் பாய்.